Hello everyone, good afternoon. இன்னைக்கு சிம்பிள் வெயிட் லாஸ் லன்ச் ரெசிபி ரைஸ் கத்திரிக்காய் தொக்குங்க. ஸோ ரைஸ் வந்து இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி நான் ரைஸ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. சண்டே ஒரு நாள் சாப்பிடுவேன். மோஸ்ட்லி தின்னா அந்த மாதிரி தான் சாப்பிட்றேன். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் குவான்டிட்டி வந்து எடுத்தேன்னா இந்த மாதிரி தான் எடுத்துக்குவேன் நான் சாப்பிட்ற மாதிரி இருந்தால். ஸோ கத்திரிக்காய் வந்து இட்ஸ் ரிச் இன் ஃபைபர். ஸோ ஆக்சுவலி ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வெளியே சாப்பிடும்போது நிறையா அந்த கொலான் கேன்சர் வருது, அஃபெக்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க ஸ்டொமக்கு. கத்திரிக்காய் வந்து இட் ப்ரிவென்ட்ஸ் தட் கொலான் கேன்சர். ஸோ அது வந்து ரிச் இன் ஃபைபர். ஸோ நீங்கள் நிறையா சாப்பிட்டுனாலும் உங்களுக்கு ஃபுல்லாகிடும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் பசிக்காது. ஸோ அதனால் ரைஸ் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, வெஜிடபிள் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் உங்களுக்கு சேர்ந்துச்சுன்னா, உங்களுக்கு சில பேர்த்துக்கு சேர்ந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் நிறையா எடுத்துகிட்டு ரைஸ் குவான்டிட்டி கம்மியாக எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் ரைஸ் நிறையா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.